வணக்கம் வெல்ல பிக் ஹார்ட் ஆல் எஸ் நம்மளோட ஃபர்ஸ்ட் டெஸ்டினேஷன் கொடைக்கானல் என்னதுன்னா சில்வர் ஃபால்ஸ். வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ ஒரு சவுண்டு வரும், நீங்கள் விஜய் சேதுபதி ஃபேன்ஸாக இருந்தால் இந்நேரம் உங்கள் மைண்ட் என்ன ஓடும், அந்த சத்தம் கேளுங்க. கேட்டாச்சா? இது ஃப்ரீ, லைக் என்ட்ரி ஃபீஸ்லாம் ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி குறிஞ்சி முருகர் கோயில் நினைக்கிறேன், எனக்கு பேர் சத்தியமாக கரெக்டாக பேர் தப்பாக சொன்னா மறந்துடுங்க, மன்னிச்சிடுங்க. அதுக்கப்புறம் கோயில் போயிட்டு கோயிலில் சாமிலாம் கும்பிட்டு, ஆனால் என்னால் சுத்தமாக முடியல, செம்ம வாமிட், எல்லாருக்கும் அந்த சென்சேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு டேரெக்டாக நாங்கள் வந்து ரோஸ் கார்டன் வந்து ரோஸ் கார்டனில் மட்டும் தான் கொஞ்சம் என்ட்ரி ஃபீஸ் அதிகம், லைக் மற்றது கம்பேர் பண்ணும்போது 30-40. நீங்கள் வந்து ரோஸ் கார்டன் எழுதியிருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. ஆனால் வர்த்துங்க ரோஸ் கார்டன் ஃபர்ஸ்ட் டெஸ்டினேஷன். நீங்கள் போனீங்கன்னா அப்படியே ப்ளசண்ட்டாக இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து செம்ம குளிர்,